ஃப்யூச்சர் பற்றிலாம் ரொம்ப யோசிப்பீங்களா? யார் நானா? வாய்ப்பே இல்லை. யோசிக்க மாட்டிங்களா? நாளைக்கே என்ன நடக்க போகுது நம்ம கையில் இல்லை. ஃப்யூச்சர் எவ்வளோ தூரம். பட் இன் ஜென்ரலாக ஒரு ஆம்பிஷன் இருக்கும். மற்றபடி இது இப்போ இப்படி பண்ணி அப்போ அப்படி பண்ணி அந்த மாதிரி ரொம்ப ஓவராலாம் யோசிக்க மாட்டேன். அப்படியே ஒரு ஃப்ளோவில் போகிறது தான். ஸோ ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது, இது எப்படி ஒர்க் ஆகும், ஆடியன்ஸ் இதை எப்படி எடுத்துப்பாங்க, எய்தர் சக்ஸஸ் ஆக போதா ஃபெயிலியர் ஆக போதா, அது ப்ரெடிக்ஷன் தானே மேபி. அந்த யோசனை எனக்கு இப்போவுமே இருக்குது. ப்ரமோஷன்ஸை முடிக்கணும், இதுக்கப்புறம் வீட்டுக்கு போகணும், நாளைக்கு திருப்பி ப்ரமோட் பண்ணணும். அது எப்போவுமே ஒரு எக்ஸாம் மாதிரி தானே. அந்த பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். பிகாஸ் நம்மளுக்கு எல்லா படமுமே நம்ம குழந்த மாதிரி தான், நம்ம ரொம்ப பிடிச்சே பண்ணுறோம். அண்ட் நம்ம எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பெஸ்ட்டாக தான் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன் படத்துக்கு. அதுக்கப்புறமா எல்லாமே மக்கள் கையில் தான் இருக்குது. ஸோ வி ஒர்க் ஹார்ட் ஃபார் த ஃபிலிம், நிறைய பண்ணியிருக்கோன்னு தெரியும். பட் அதுக்கப்புறமா அது எக்ஸாமோட ரிசல்ட் வர மாதிரி தானே. ஸோ இந்த படமும் லைக் நல்லபடியாக வந்திருக்கு. இட்ஸ் லுக்கிங் நைஸ். அண்ட் ஐம் ஜஸ்ட் வெயிட்டிங் ஆடியன்ஸ் என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.